welcome back to our channel. Naanga Mini. Mama alage Mini. ඉතින් අද වීඩියෝ එකට යන්න කලින් මම ඔයාලට තෑන්ක් කරනවා මේ වීඩියෝ එක බලන්න චූස් කරපු එකට. ගොඩක් thank you guys. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ guys. I love you a lot. ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் நான் ஒரு குட்டி ஃப்ளவர் பொக்கே பிஸ்னஸ் பண்ணுறேன்னு. அதுவும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் என் கையாலேயே ஹேண்ட்மேடாக பண்ணுறது. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பொக்கே ஆர்டர் எனக்கு வந்திருக்கு. அந்த பொக்கே ஆர்டர் நான் உங்கள் கூட சேர்ந்து பண்ணதுக்கு டிசைட் பண்ணியிருக்கேன். நீங்களும் எவ்வளோ ஆர்வமாக இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்கள் கூட ජොයින් ආගේ செய்யலான்னு நான் யோசிச்சு வச்சேன். ඉතින් guys අද ඔයගොල්ලෝ මේ වීඩියෝ එකෙන් බලන්න යන්නේ ඔයාලා දන්න මගේ චූටි බිස්නස් එකක් තියනවා කියලා. චූටි ෆ්ලවර් බොකේ බිස්නස් එකක්. ඉතින් අද මට ඕඩර් එකක් ආවිත් තියෙනවා. ඒ ඕඩර් එක ඔයගොල්ලොත් එක්ක එකතු වෙලා හදමු කියලා මම චුට්ටක් කල්පනා කරා. ඉතින් හදන විදිහත් එක්කම ඔයගොල්ලොත් එක්ක මම මේක ෂෙයා කරගන්න තමයි යන්නේ. මම කොහොමද මගේ අත් දෙකෙන්ම ආදරයෙන් ඔයගොල්ලන්ට මේ දේ ப்ரொவைட் කරන්න ட்ரை කරන්න කියලා. ஸோ guys இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக ஜாயின் ஆகியிருக்கிறீங்க, இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் மனோன் மினி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே எங்களால் உங்களுக்காக இவ்வளோ வேணுமோ அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் வேணும்னா உங்கள் லவர்ஸ்க்கு, அப்பா அம்மாவுக்கு, சிபிலிங்ஸ்க்கு யாருக்கா வேணும்னாலும் உங்களுக்கு வேணும்னா அவங்கள பிறந்த நாள், ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனோ கன்வெகேஷனோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முடியும். எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பொக்கெட்ஸ் பண்ணிக்க. அதே மாதிரி எங்கள் கிட்ட ஐலண்ட் வைட் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு முடியும் டெலிவரி பண்ணிக்கொள்கிறதுக்கும். அதே மாதிரி எங்களோட பேஜஸ் இருக்குது, ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி டிக்டாக், MNP லக்ஸ் ப்ளூம்ஸ்னு. அது மூலமாக உங்களுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வாட்ஸ்அப் த்ரூ உங்களுக்கு முடியும் 075916886 நம்பர் மூலமாக எங்களை கான்டாக்ட் பண்ணிக்க. ஸோ காய்ஸ் திரும்ப சொல்கிறேன், எங்களை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணில்லாட்டி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, அவங்களுக்கும் சொல்லுங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. பேக்ரவுண்ட் சவுண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, கொஞ்சம் கணக்கெடுக்க வேணாம். இந்த டைமில் எங்களோட ஏரியாவில் இந்த மாதிரி தான் சவுண்ட்ஸ் இருக்கும். ஆனால் காய்ஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு நான் போயிடுவேன். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் அங்கே தான் இருப்போம். இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம கல்யாணத்துக்கு என்னையும் மனோடையும். அதோட சீரீஸும் உங்களுக்கு இப்போ கிட்டத்திலே வரத்தான் போகுது. எங்கள் கூட ஜாயின் ஆகுனா அது எல்லாமே உங்களுக்கும் பார்க்கலாம். ඉතින් guys ඔයාලටත් පුළුවන් අපිත් එක්ක join වෙලා අපේ මේ family එකට join වෙලා ඒ වගේම අපිව contact කරගන්න පුළුවන් Facebook, Instagram සහ TikTok හරහා හෝ WhatsApp හරහා. Facebook, Instagram, TikTok තුනේම අපි ඉන්නවා MNP ලක්ස් බ්ලූම්ස් කියලා. ඒ වගේම WhatsApp හරහා අපිව contact කරගන්න පුළුවන් 075916886 කියන අංකය හරහා. ඉතින් අපිව contact කරගත්තොත් ඔයගොල්ලෝ කැමතිම පුද්ගලයන්ට ඔයාලගේ අම්මා තාත්තා සහෝදරය සහෝදරිය ඕනම කෙනෙක්, ඒ වගේම ඔයගලන්ගේ ආදරවන්තය හෝ ආදරවන්තයා, කොහෙවත් රූල් එකක් නැහැ. බොයිෆ්‍රෙන්ඩ් ගර්ල්ෆ්‍රෙන්ඩ්ට විතරයි මල් දෙන්න පුළුවන් කියලා එහෙම කොහෙවත්ම නැහැ. ගර්ල්ෆ්‍රෙන්ඩ්ටත් පුළුවන් බොයිෆ්‍රෙන්ඩ්ට මල් දෙන්න. ඉතින් ඔයාලටත් පුළුවන් ඔයගොල්ලෝ කැමති විදිහට අපිට කතා කරලා බොකෙට්ස් හදාගන්න. අපේ බොකේ අයිලන්ඩ් වයිඩ් ඩිලිවරි වෙනවා. ඉතින් අපි ඩිලිවරි කරනවා. එහෙම ඩිලිවරි කරගන්න ඕන නම් සති එකමාරකට කලින්වත් අපිට කියලා ඕඩර් එක දාගන්න අමතක කරන්න එපා. ඒ වගේම අපේ ෆැමිලි එකට අද නම් ජොයින් වෙලා තියෙන්නේ. මතක ඇතුව මනෝන් මිනි YouTube channel එක subscribe කරන්න. ඒ වගේම
ඔයාලගේ ෆැමිලි එකේ අයට ෂෙයා කරන්න, ඔයාලගේ සිබ්ලින්ග්ස්ලාට ෂෙයා කරන්න, ඒ වගේම ඔයාලගේ යාළුවන්ට ෂෙයා කරන්න අමතක කරන්න එපා. අපේ ෆැමිලි එක මේ වීඩියෝ එක අලුතෙන් නම් බලන්නේ, සබ්ස්ක්‍රයිබ් කරන්න අමතක කරන්න එපා guys. අපිට සපෝට් කරන්න. අපි ඔයාලට ගොඩාක් ආදරේ. පොඩක් සද්ද වැඩි බෑග්ග්‍රවුන්ඩ් එකේ ගණන් ගන්න එපා. චුට්ට දවසයි guys ලබනවා. දැන් මේ අවුරුද්ද ඉවර වෙන්නත් මාස 6ක් වගේනේ තියෙන්නේ. ඉතින් තව චුට්ට දවසකින් මම මෙහෙන් යනවා. දැන් ඉන්න ගෙදරින් යනවා වෙන ගෙදරකට. එහෙනම් මේ වගේ සද්ද බද්ද මොකුත් නැහැ. ඉතින් ඔයගලන්ට නිදහසේ වීඩියෝස් බලන්න පුළුවන්. ඉතින් දැනට ගණන් ගන්න එපා. ඔයාලගේ සපෝට් එක මට ගොඩාක් වටිනවා guys. ඉතින් අනේ අමතක නැතුව මනෝන් මිනි YouTube channel එක subscribe කරනවා වගේම Facebook, WhatsApp, Instagram, TikTok හරහා අපිව follow කරන්න, අපිව contact කරන්න අමතක කරන්න එපා guys. So, in the order, எப்படியாப்பட்ட ஆர்டர்னு தெரிஞ்சா உங்களுக்கே சிரிப்பு வரும் guys. உண்மையாலே அது செம்ம லவ் ஒன்று. உண்மையை சொல்லணும்னா என் மாமா இருக்காரே மனோவுக்கும் அவரோட 30வது பர்த்டே தான் இந்த வருஷம் வந்துச்சு. ஸோ அவரோட 30வது பர்த்டே எனக்கு ஸ்பெஷல் பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அப்படின்னா அவர் வந்துட்டு ஊரில் வளர்ந்தவர். ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வாழ்ந்தவர் இல்லை. ஸோ அவர் ஆசைப்படுற மாதிரி அவருக்கு மெமரபிளாக இருக்கணும்னு நான் யோசித்து வச்சேன். அந்த மாதிரி திரும்பிச்சுன்னு நான் நினைக்கிறேன். அவரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாருன்னு சொன்னார். பட் எனக்கு தெரியலை. ஸோ நான் ஃபஸ்ட்டுக்கே என்ன யோசிச்சேன்னா அவருக்கு ஒரு கிஃப்ட்டு அவர் ஆசைப்படுறது கொடுக்கறத விட அவருக்கு எப்படியும் தெரியும் நான் அவருக்கு ஆசைப்படுறது எப்படியும் கொடுப்பேன்னு. அதை விட நான் யோசித்தேன் என் கையால் ஒரு விஷயம் நான் அவருக்காக செய்யணும்னு. ஸோ அப்படி செஞ்ச ஒரு விஷயந்தான் இந்த ஃப்ளவர் பொக்கேஸ். ஃபஸ்ட்டுக்கே நான் என் கையால் செஞ்சேன். ஸோ ஃபஸ்ட்டுக்கே நான் யோசித்தேன் யாருக்கு சரி ஆர்டர் கொடுப்போமான்னு. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன் இல்லை நானே செய்வேன். ஏன் மாமாக்காக நான் செய்யாமல் யாருக்கிட்டே கொடுத்து காசு வாங்கி செய்கிறத விட நானே அதை செஞ்சால் அது ரொம்ப இமோஷனாக இருக்கும். ஸோ என் கேர்ள் தானே கொடுத்தா, என் பொண்டாட்டி தானே கொடுத்தா, என் அம்முக்குட்டி தானே கொடுத்தான்னு அவருக்கு அது பார்க்குறப்பெல்லாம் ஏன் நினைப்பாவே இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அப்படி யோசித்து வச்சு செஞ்ச ஒரு கிஃப்ட்டு தான் இந்த ரோஸ் பொக்கே. அப்படித்தான் எங்கிட்ட பிஸ்னஸ். அதுக்கப்புறம் தான் நாங்கள் 2 பேரும் அவர் தான் சொன்னார், அம்மா உனக்கு இவ்வளோ விஷயம் எல்லாம் தான் இதை வச்சு நீ உன் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண அந்த மாதிரி சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு. ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸ் தான் M&P Lux Bloom சொல்கிறது. ஸோ இன்றைக்கி இந்த ஆர்டரும் ஒரு குட்டி கேர்ள் கிட்ட இருந்து அவரோட பாய் ஃப்ரெண்ட்காகத்தான் செய்ய சொன்னாங்க. உங்களுக்கும் முடியும் இதே மாதிரி உங்கள் பாய் ஃப்ரெண்ட்காகவும் இந்த பொக்கே செஞ்சுக்க. அவங்களுக்கு ரொம்ப மெமரியாக இருக்கும். பொத்தி பார்த்துக்கொள்ளுவாங்க. சரியா? அது கவனமாக பார்த்துக்கொள்ளும். அவ்வளோ அவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் கொடுக்குறோம். பட் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் கொஞ்ச நாள் தான், அது அதுக்கப்புறம் போயிடும். அப்படின்னா என்ன சொல்ல, அழுகி போயிடும். ஸோ அது பழசானதுக்கு அப்புறம் திரும்ப வச்சுக்க மாட்டோம், வீசுவோம், அந்த மாதிரி நடக்குது. ஆனால் இந்த பொக்கே அப்படி நடக்காது. ஸோ நம்மக்கிட்டே வச்சுக்கலாம், அவங்கக்கிட்டே வச்சுக்கலாம். அது லைஃப் லாங் மெமரியாக வச்சுக்கொள்ள முடியும். ஸோ உங்களுக்கும் வேணா எங்களை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு ஆர்டர் பண்ணுங்க. ஓகே? நான் நினைக்கிறேன் எங்ககிட்ட ரீசனபிளான ப்ரைஸஸ் தான் இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் கிட்ட இருக்கிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப குறையும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு வர்த்தான் நான் என் வேலையை என் லவ்வோட ஆதரவோடு செஞ்சு தருவேன். நீங்கள் பயப்படவே வேணாம். ஓகே? ඉතින් guys අද order එක යන්නේ special person කෙනෙක්ට. ඉතින් මං හිතුවා ඊට කලින් ඔයගලන්ට අපේ මේ බිස්නස් එක කොහොමද පටන් ගත්තේ කියලා කියන්න. මගේ හබි පැටියා ඉන්නවානේ. ඉතින් එයාගේ 30th බර්ත්ඩේ එක තමයි මේ අවුරුද්ද තිබ්බේ. ඉතින් මට හිතුණා මේ බර්ත්ඩේ එක තව ස්පෙෂල් කරන්න ඕනේ කියලා. මොකද එයා ගමේ හැදිච්ච වැඩිච්ච කෙනෙක්. ඉතින් එයාට මං හිතන්නේ යාර ලොකුවට එක්ස්පෙක්ටේෂන්ස් තියෙන්නේ නැති කියලා. ඉතින් මං හිතුවා යාට මේක මෙමරබල් 30th බර්ත්ඩේ කියන්නේ කොච්චර ස්පෙෂල්ද guys.
ඉතින් මම හිතුවා එයාට මේ බර්ත්ඩේ එක ගොඩක් ස්පෙෂල් කරන්න ඕනේ කියලා. එයා කොහොමද දන්නා මම එයා ආස දේවල් අරන් දෙනවා කියලා. ඉතින් මං හිතුවා එයා හිතන්නේවත් නැති දෙයක් දෙන්න. ඉතින් මං ඒ වෙලේ කල්පනා කරා බොකේ එකක් දෙනවා කියලා. හැබැයි ඒක නැචරල් බොකේස් දුන්නොත් පොඩි කාලයයි ඒක පර වෙලා යනවා. ඊට පස්සේ විසික් කරනවා. අනිත් එක කොල්ලොන්ට ඕවා තියාගන්න තේරෙන්නේ නැහැ guys. ඉතින් මං ඊට පස්සේ හිතුවා නැහැ මම නැචරල් ෆ්ලවර්ස් දෙන්න යන්නේ නැහැ. ආටිෆිෂල් දෙනවා කියලා. රිබන් බොකෙට්ස් හදමුයි කියලා. හැබැයි ඒකත් මම වෙන කෙනෙක්ට ඕඩර් එකක් දෙනවා කියලා තමයි හිතාගෙන හිටියේ. ඊට පස්සේ ආයෙ පස්සේ හිතුවා නැහැ. ඒක මගේ අතින් මෙයාට හදලා දුන්නම තව ලොකු මෙමරි එකක් වෙනවා කියලා. ඉතින් එහෙම හදන්න පටන් ගත්ත එක තමයි ඒක තමයි මගේ ෆස්ට් බොකේ එක guys. ඔයාලා විශ්වාස කරන්න එයා ඒකට කොච්චර හැපි වුණාද කියලා. එයා ඒක අදටත් තියන් ඉන්නවා මම එයාට දුන්නයි කියලා. ඒ කියන්නේ අපි මොනවා දුන්නත් එයාට නැති වෙන සියලු දේ අනිත්‍යයිනේ guys. ඉතින් හැබැයි ඒක එයාට ලයිෆ් ලොන්ග් තියාගන්න බෑ. අපි නැචරල් ෆ්ලවර්ස් දුන්නොත් චූටි කාලයයි ඒක නැති වෙලා යනවා. ඒක පර වෙලා යනවා. ඊට පස්සේ විසික් කරනවා. ඉතින් මේක එහෙම නැහැ. මේක අපිට ලයිෆ් ලොන්ග් තියාගන්න පුළුවන්. ඒ හින්දා තමයි මම මේ අයිඩියා කරේ. එහෙම පටන් ගත්ත අයිඩියා එක තමයි එයා කිව්වේ. අන්තිමට ඔයාට මෙච්චර හැකියාවක් තියෙන එකේ ඔයාට මෙහෙම ටැලන්ට් එකක් තියෙන එකේ ඔයාටම පුළුවන් ඔයාගේ බිස්නස් එකක් පටන් ගන්න පොඩියට පටන් ගන්න. එයා මට සපෝට් කරන්නම් කියලා. එයා එහෙම තමයි මට ඉතින් සපෝට් කරන්න ගත්තේ. එහෙම පටන් ගත්ත බිස්නස් එක තමයි අද දැන් චූට්ටක් විතර ඩිවලොප් වෙලා තියෙන්නේ. දැනට මට ඇවිත් තියෙන ඕඩර්ස් මං හිතන්නේ 8ක් 10ක් වගේ ලොකු ප්‍රමාණයක් ඇවිල්ලා නැහැ. ඉතින් ඔයාලටත් පුළුවන් අපිත් එක්ක join වෙන්න. MNP Lux Blooms හරහා අපව contact කරගන්න. නැත්නම් 075916886 හරහා අපිව contact කරගැනීමේ හැකියාව තියෙනවා. අමතක කරන්න එපා guys. මන and mini YouTube channel එක අනිවාර්යෙන් subscribe කරගන්න. ඉතින් අපි දැන් යම් වීඩියෝ එකට. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ் பொக்கே செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு ஃபஸ்ட்டுக்கே பார்க்கலாம். பொக்கேக்கு හදන්න අපිට මොනවද අවශ්‍ය කරන ද්‍රව්‍ය කියලා බලමු. මේ බොකේ එක චූටි කෙල්ලෙක්ගෙන් යාගේ ආදරවන්තයාට යන්නේ. ඉතින් එයා අපෙන් රික්වෙස්ට් කරා රෙඩ් කලර් බොකේ එකක් හදලා දෙන්න කියලා. මැද බ්ලැක් කලර් රෝස් එකකුත් එක්ක. ඒ කියන්නේ මේක 15 ෆ්ලවර් බොකේ එකක්. 15 ෆ්ලවර්ස් in a flower bouquet එකක්. ඉතින් ඒකේ මැද මල කළු පාටටයි වටේට සුදු පාට අර රැපින් එක බ්ලැක් වලින් යන් කියලා තමයි යාගේ අයිඩියා එක. so අපිට ඕන කරන ingredients බලමු. so guys இது வந்துட்டு ஒரு குட்டி கேர்ள் கிட்ட இருந்து அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்காக ஆர்டர் பண்ண ஒரு கிஃப்ட்டு. அவங்க கொடுக்க போகிற கிஃப்ட்டு. அவங்க வந்துட்டு நான் எனக்கு சொன்ன விதத்துக்கு ஒரு 1 இயருக்கு பிறகு தான் இப்போ மீட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த மீட் பண்ணுற டேயை அவங்களுக்கு ஸ்பெஷல் பண்ணிக்கணும்னு தான் என்கிட்ட இந்த பொக்கே ஆர்டர் கொடுத்தாங்க. எப்படியும் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப அவங்களுக்கு அது போய் சேர்ந்துருக்கும். ஸோ அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாங்க ரெட் அண்ட் பிளாக் கலரில் அந்த கொம்போவில் போகலான்னு. ஸோ இது வந்துட்டு 15 ஃப்ளவர்ஸ் வர ஃப்ளவர் பொக்கே ஒன்று. நடுவில் ஃப்ளவர் பிளாக் கலர்லேயும் சுற்றி எல்லா ஃப்ளவர்ஸும் ரெட் கலர்லேயும். அதுக்கப்புறம் பொக்கே ரேப் பண்ணுற ரேப்பையும் மட்டும் பிளாக் கலரில் ஆட் பண்ணுங்க. ரிப்பன் கட்டுறது அது ரெட் கலரில் ஆட் பண்ணுங்கன்னு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணுறது தான் நாங்கள் செஞ்சு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நானும் என் ஐடியாஸ் பல ஐடியாஸ் கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நாங்கள் பொக்கே செய்யத்தான் போகிறோம். பொக்கே செய்கிறதுக்கு நமக்கு மெயின்லி வேணும் என்னது காய்ஸ்? ரிப்பன்ஸ். இப்போதைக்கு என்கிட்ட பிளாக் ரிப்பன்ஸ் இல்லை. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ரெட்டை மட்டும்தான் காட்டுறேன். நாளைக்கு தான் போய்ட்டு நான் பிளாக்கை வாங்கணும். ஸோ இது பிளாக் சாரி ரெட் ரிப்பன். வாய் கோலாராக வருது காய்ஸ், காரணம் கிடைக்காதீங்க. நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஸோ பிரச்சனை இல்லை. ඉතින් අපිට ඉස්සල්ලාම රෙඩ් කලර් රිබන්ස් ඕනේ. බ්ලැක් එක දැනට මගේ ළඟ නැහැ. බ්ලැක් එක මම ගන්න යන්න ඕනේ. හැබැයි ඒකෙන් එකම ලයිනේ ගයිස් මට එක ටක් ගාලා හදා ගන්න පුළුවන්. හැබැයි ඉස්සල්ලාම මේකෙන් අපි මල් 14ක් හදන්න ඕනේ. ඒ හින්දා අපිට ගොඩක් ඕන වෙනවා. ඉතින් රෙඩ් කලර් රිබන්ස් ඕනේ මේන්ලි. ඊළඟට ලයිටරයක් ඕනේ.
அடுத்து நமக்கு லைட்டர் ஒன்று வேணும். ஸோ யாரும் நினைக்க வேணால் சிகரெட் குடிக்க போகிறேன்னு, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை. ஆனால் நமக்கு லைட்டர் ஒன்று வேணும். எங்கள் வீட்டில் எல்லாம் கேட்டாங்க, நான் ஏன் லைட்டர் எடுக்கிறேன்னு. நான் சொன்னேன் ஸ்மோக் பண்ண போகிறேன், சும்மா கடுப்பேற்றுறதுக்கு, விளையாட்டுக்கு. எங்கள் அப்பா அம்மா கிட்ட அவங்க கூட விளையாடாமல் யாருக்கு இது விளையாட்டு. அதுக்கப்புறம் நான் என் எக்ஸ்பயரான பேங்க் கார்டு ஒன்று தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உங்களோட பேங்க் கார்டு சைஸில் இருக்கிற ஏதாவது ஒரு கார்ட்போர்டு ஒன்று செஞ்சு எடுக்கலாம். வெட்டிட்டு இது எக்ஸ்பயர் ஆனிச்சு, அதனால எனக்கு வேலை இல்லை, அது ப்ளாக் பண்ணியிருக்கும் உண்மையிலே. அப்படின்னா இந்த என் வாலெட்டை தொலைஞ்சு போயிட்டு இந்த கார்டு கிடச்சிது. வாலெட் தொலைஞ்சு போன டைமில் கார்டு ப்ளாக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வாலெட் கிடச்சி, பட் கார்டும் அதில் இருந்துச்சு. ஏன்னா திருடனுக்கு காசு அடிக்கலாம், அதையும் வச்சுட்டான். අපිට ඕන වෙනවා මේ වගේ කාඩ් එකක්. ඔයගලන්ට ඔයගොල්ලෝ හදනවා නම් මේ වීඩියෝ එක බලලා ඔයගලන්ට පුළුවන් මේ බෑන්ක් කාඩ් එක සයිස් එකට කාඩ් එකක් කපලා ගන්න කාඩ් බෝඩ් එකකින්. මම මේක දැනට ගත්තේ guys. මේක ඇත්තටම බ්ලොක් කරපු කාඩ් මේක යූස් කරන්න නැහැ. මේක බ්ලොක් කියන්නේ බස් එකේ යනකොට හොරෙක් මගේ පර්ස් එක පික් පොකට් ගෑවා. ඉතින් පික් පොකට් ගැහුවට පස්සේ සද්දයි පික් පොකට් ගැහුවට පස්සේ ඉතින් මම බැංක් එකට කතා කරලා කාඩ් එක බ්ලොක් කරා. බ්ලොක් කරායින් පස්සේ ඉතින් ආයේ මොනා කරන්නද? බැංක් එක බ්ලොක් කරා. අම්මගේ ෆෝන් එකෙන් ටෝච් එක ගහන්න නේද ගණන් ගන්නපා. නැත්නම් අපේ ගෙදර කඩුවලයි. මේ ඉතින් ඒ වෙලාවේ මම මේක බ්ලොක් කරා. ඉතින් තාම තියන් ඉන්න. ඊට පස්සේ වොලට් එක හම්බුණා. හැබැයි මේක බ්ලොක්. ඉතින් ඒක මම යූස් කරනවා මේකට. ඊළඟට අපිට රිබන්ස් ටික කපා ගන්න කතුරක් ඕනේ. அடுத்து நமக்கு ரிபன்ஸ் வெட்டி கொள்றதுக்கு சிசர் வேணும், கத்திரிக்கோல். அடுத்து நமக்கு இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் வேணும். මේ වගේ අපිට ඊළඟට ස්ටික්ස් ඕනේ. මොකද අපි මේකටනේ රෝස මල හදන්නේ. ඊළඟට එයා පර්ල්ස් ඇඩ් කරන්න කිව්වා. ඉතින් මේ විදිහට පර්ල්ஸ் උත් ගත්තා. அவங்க எனக்கு பேர்ல்ஸ் ஆட் பண்ண சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பேர்ல்ஸும் எடுக்கணும். அடுத்து நமக்கு முக்கியமான விஷயம் க்ளூ கன் ஒன்று வேணும். இல்லாட்டி இதுக்கு சாமான எனக்கு தெரிஞ்சு ஒரு க்ளூ டியூப் ஒன்று இருக்குது, அது வேணும்னாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். අපිට ග්ලූ ගන්න එකක් ඕනේ. නැත්තම් 360 කියලාද මොකද්ද ග්ලූ එකක් තියෙනවා. ඒක යූස් කරන්නත් පුළුවන්. හැබැයි මේක පොඩ්ඩක් ලාභයි වගේ guys. ඒ හින්දා එතකොට තමයි මට ඔයගලන්ට රීසනබල් ප්‍රයිස් එකකට හැමදේම දෙන්න පුළුවන්. නැත්තම් ගණන් යවන්න වෙනවනේ. ඊළඟට අපිට ගන්න එකට යූස් කරන්න க்ளூ ஸ்டிக் ඕනේ. அடுத்தது நமக்கு க்ளூ கன்னுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு க்ளூ ஸ்டிக் வேணும். ஸோ க்ளூ ஸ்டிக் எடுக்கிறேன். அடுத்து ஒரு கேண்டில் வேணும். එක ඉටිපන්දමක් ඕනේ කැන්ඩල් එකක්. ඊළඟට ට්‍රාන්ස්පේරන්ට් ග්ලූ ඕනේ. ග්ලූ එකකුත් තියන් ඉන්නේ මම. ඊළඟට ඩබල් ටේප් ඕනේ. ඊට පස්සේ අපිට ඕනේ බොකේ එක ඔතන්න ගන්න කොලම්. அடுத்து நமக்கு ஒரு டபுள் டேப் வேணும். அதோட பொக்கே ரப் பண்ணுறதுக்கு எடுக்கிற பேப்பர்ஸ் வேணும். ஸோ காய்ஸ் பொக்கே செய்ய போகலாமா? இத்தின் காய்ஸ் அப்படி பொக்கே ஹதன்னையாமோ. ஸோ காய்ஸ் இப்போ நம்ம பொக்கே செய்கிறதுக்கு ரிப்பன் கட் பண்ணிக்க தான் போகிறோம். ரிப்பன் கட் பண்ணிக்க அப்படின்னா ரெட் கலரில் நமக்கு 14 ஃப்ளவர்ஸ் வேணும், 14 ஃப்ளவர்ஸ் வேணும். ஸோ 14 × 15ன்னு பார்த்தா ஏன்னா ஒரு ஃப்ளவருக்கு நாங்கள் 15 பெட்டல்ஸ் போடணும். அப்போ தான் அது நல்லா க்ரியேட்டிவாக பெருசாக வரும். அப்போ பொக்கே இன்னும் பெருசாகும். 210 பெட்டல்ஸ் வேணும். ஸோ அந்த 210 பெட்டலுமே நான் வெட்டிக்க தான் போகிறேன். ஸோ காய்ஸ் අපිට බොකේ එක හදන්න එක මල්ලකට පෙති 15 ගානේ මල් 14ක්. මොකද 15යි කිව්වට කළු එක යන්නේ බ්ලැක් කළු එක මලක් එනවනේ. ඉතින් දැන්
එක මලකට අපි පෙති 15 ගාන ඇඩ් කරනවා. ඒ පෙති 15 ඇඩ් කරනකොට පෙති 15 වැඩි කිරීම 14 දැම්මහම පෙති 210ක් ඕනේ මේ බොකේ එක හදන්න. ඉතින් මම දැන් පෙති 210 කපා ගන්න තමයි යන්නේ. මාත් එක්ක එකතුලා කපමුද? ඉතින් මෙහෙම තියලා இந்த மாதிரி வச்சிட்டு உங்களுக்கு இப்படி சுத்திக்க முடியும். கணக்கு பாருங்க. 10 பெட்டில் அந்த மாதிரி பாருங்க. පෙති 10 ගානේ බලන්න. දැන් මෙතන 2යි 3යි දැන් මේ පෙති 10ක් තියෙනවා මෙතන. ඊට පස්සේ මේ විදිහට කපා ගන්න තමයි තියෙන්නේ. பரிசமට கப்பா கண்ணோனே இங்கே இப்போ 10 பெட்டல்ஸ் இருக்குது. 10 பெட்டல்ஸ் பார்த்து நீங்கள் ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கவனமாக வெட்டிக்கோங்க. வெட்டினதுக்கு பிறகும் கட்டாயமாக கவுண்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கவனமாக வெட்டிக்க இதை பார்த்துக்கோங்க. மற்றது நல்லா வெட்டுப்படுற மாதிரி கத்திரி ஒன்று எடுத்துக்கோங்க. என் மாதிரி கோலார் கத்திரி எடுக்க வேணாம், சரியா? 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி பேலன்ஸ் 200 பெட்டல்ஸையும் நாங்கள் வெட்டிக்கணும். දැන් මෙතන 10ක් පෙති තියෙනවා. මේ වගේ ඉතුරු පෙති 200ම අපි කපා ගමු. ஸோ காய்ஸ் 210 ரிப்பனுக்கு பெட்டல்ஸும் செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சுன்னா வெட்டி முடிச்சிட்டோம். ඉතින් guys බොක්කේකට ඕන පෙති 210ම කපාගෙන ඉවරයි. இப்போ நம்ம பெட்டல்ஸ் 210ම வெட்டிருந்துச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். දැන් අපි පෙති 210ම කපාගෙන ඉවරයි. දැන් තියෙන අපේ next step එක කරන්න. next step එකට අපිට මේ වගේ පෙටල් එකක් අරගෙන ඒක අපි මේ විදිහට නවා ගන්නවා. මේ විදිහට කියන්නේ දැන් මේ කෝණ එක තිබ්බනේ ඒක අරන් මේ විදිහට නවා ගන්නවා. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு இந்த ஒரு பெட்டல் எடுத்துட்டு இந்த மாதிரி நாங்க மடிச்சுக்கொள்வோம். அதுக்கப்புறம் இந்த கோணரை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கொள்ளும். அதுக்கப்புறமா දැන් එහෙම නවා ගත්තනේ. ඊට පස්සේ මේ ලයිට් එක අරගෙන මේ කෙලවර චුට්ටක් පුච්ච ගන්න ඕනේ. இப்போ இந்த லைட்டர் எடுத்துட்டு இந்த கோணரை சுட்டுக்கணும். சரியா? அதுக்கப்புறம் மற்ற சைட்லையும் அதே ப்ராசஸ் தான். ඊට පස්සේ අනිත් පැත්තෙත් ඒ process එකම තමයි. අරගෙන ඒක පුච්ච ගත්තා. ඒකයි මේකයි අලව ගත්තා. අත පිච්චෙන්න බලයි. கை சுட்டுக்க பார்க்கும். கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோங்க. ඒ හින්දා පොඩ්ඩක් පරිස්සමෙන් කරන්න. මේ විදිහට තමයි අපේ பெட்டில் එක එන්නේ. එතකොට இந்த மாதிரி தான் நம்ம பெட்டில் அதுக்கப்புறம் வரும். இதே மாதிரி இந்த இருக்கிற 210 பெட்டல்ஸுமே நாங்கள் செஞ்சுக்கணும். මේ වගේම මේ තියෙන පෙති 210ම අපි දැන් හදා ගන්න ඕනේ. A few moments later. Storage case ஆயிடுச்சு guys. அதனால தான் டிலே ஆயிடுச்சு. ස්ටෝරේජ් ඉවරුණා guys. ඉතින් ෆෝන් එකේ ඉතින් ඔක්කොම ඕනේ නැති කුණු ගොඩවල් ටික ඩිලීට් කරලා දැම්මා. අනේ ඉතින් මටත් වෙන වැඩ ඔයගලන්ට වීඩියෝ එකක් ගේන්න ගියාම எனக்கும் நடக்கிற வேலையை பாருங்களேன். உங்களுக்கு ஒரு வீடியோ கொண்டு வர போனா அதுக்கு கூட கடவுள் ஐயோ டைம் ரொம்ப பேடாக இருக்கு. இன்னும் பூ எதுவுமே செய்யலை. பூ எதுவுமே செய்யலைன்னா
நான் இந்த 10 பெட்டல்ஸை மட்டும் செஞ்சுட்டு உங்களுக்கு டக்குன்னு ஃப்ளவர் ஒன்று செஞ்சு காட்டுறேன். ஏன்னா என் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகுது காய்ஸ். ஸோ அதனால ரொம்ப டிலே ஆகுது. 2 hours later. ஸோ காய்ஸ் இப்போ நான் 14 பெட்டல்ஸ் அப்படின்னா 2 பூ செய்கிற அளவுக்கு நான் பெட்டல்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டேன். எனக்கு மொத்தமாகவே உங்களுக்கு காட்ட முடியலை. ஏன்னு சொன்னால் என் ஸ்டோரேஜ் இஷ்யூ ஒன்று இருக்குது. டக்குன்னு ஸ்டோரேஜ் முடியுது. எல்லாமே க்ளீன் பண்ணி தான் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போதைக்கு நான் எடுத்து வச்சுருக்கிற வீடியோஸ் நான் எடிட் பண்ணணும் காய்ஸ். எடிட் பண்ணிவிட்டு அதில் அந்த கிளிப்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு டிலீட் பண்ணி வைக்கணும். ஸோ உங்களை காக்க வைக்க முடியாததுனால நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் செஞ்சு காட்ட போகிறேன். ඉතින් guys මගේ ස්ටෝරේජ් ඉෂුව එකක් තියෙනවා. ඉතින් ඒකත් එක්ක පොඩ්ඩක් මේ මට ඔක්කොම පෙටල්ස් ටික අර විදිහට හදලා පෙන්වන්න විදිහක් නැහැ. මම ටට්ටක් ගාලා ඔයගලන්ට දැන් මේ ෆ්ලවර්ස් දෙකක් හදලා පෙන්වන්න කියලා හැදුවේ. මොකද දැන් මල් දෙකකට හරියන්න පෙති 28ක් මම හදාගෙන තියෙන්නේ. ඉතින් මේ දැන් මම ගන් එක ෆ්ලග් එකට ස්විච් කරගත්තා. එතකොට ඒක රත් වුණාට පස්සේ ග්ලූ එක එනකොට තමයි මට එතනින් එහාට වැඩේ තියෙන්නේ. ස්ටෝරේජ් ෆුල් වෙන්න ලොකුම හේතුව තමයි ඔයගලන්ට මට ෂෙයා කරගන්න තියෙන ගොඩාක් වීඩියෝස් අරගෙන තියෙනවා. ඉතින් ඒවා තාම එඩිට් කරලා නැහැ. මොකද මම ජොබ් එකත් කරන ගමන් එතකොට මේ බිස්නස් එකත් කරන ගමන් තමයි ඔයගලන්ට වීඩියෝස් ගේන්නේ. ඉතින් ඔයගලන්ගේ සපෝට් එක මට ගොඩක් වටිනවා. ඒ හින්දා මම ආයෙත් මතක් කරන ආදරෙන් ඔයාලට අපේ channel එක subscribe කරගන්න කියලා. ඉතින් ඔයගලන්ට ගේන්න කියලා තියාගෙන ගොඩාක් වීඩියෝස් වල clips තියෙනවා. තාම ඒව edit කරලා නැහැ. ඉතින් මට ඒවා delete කරගන්න විදියකුත් නැහැ. ඉතින් ඒව edit කරනකම් ඒව ටටක් ගාලා edit කරලා දාන්න ඕනේ. නැත්නම් මගේ phone එකේ storage එක ගියොත් මට මුකුත්ම කරගන්න බැරි වෙනවා. ඔයගලන්ට වීඩියෝස් ගේන්න බැරි වෙනවා. இந்த ටක් ගාලා එක් කරගන්න ඕනේ. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்காக இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறேன்னா எனக்கு உண்மையிலே வீடியோஸ் எடிட் பண்ணுறதுக்கு டைம் கிடையாதுன்னு சொன்னால் வேலைக்கு போகிறேன். நான் ஜாப் ஒன்று செய்கிறேன். அந்த ஜாப்புக்கு போகிறேன். ஜாப்புக்கு போய்ட்டு வந்து இப்படி ஆர்டர்ஸ் அங்கே இங்கே வந்துச்சுன்னா இருந்து தான் வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன், அப்போ அந்த ஆர்டரை செய்யணுமே. கஸ்டமர் என்ன ட்ரஸ்ட் பண்ணி தானே கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைமில் நான் அந்த ஆர்டரை செய்யணும். அந்த ஆர்டரை செய்கிற டைமில் எனக்கு இனி இது பண்ணிக்கலாம். ஸோ வீடியோஸ் எடிட் பண்ணிக்கலாம். நிறையா கிளிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அதெல்லாம் டிலீட் பண்ணிக்கவும் வழி இல்லாமல் தான் இப்போ இருக்கேன். ஸோ எப்படி சரி இன்றைக்கி நைட்டுக்குள்ளே சரி ஒரு 1-2 வீடியோஸ் சரி எடிட் பண்ணி போடணும். இல்லாட்டி திரும்ப வீடியோஸ் கொண்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிடுச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி ஒரு பெட்டல்ஸ் எடுத்து ஒவ்வொரு பெட்டலாக எடுத்து இப்படி க்ளூ அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு වෙනමදා ඔයාලට පේනවාද මේ වගේ ග්ලූ ගන්න එකෙන් ග්ලූ එක ඇප්ලයි කරලා මේ විදිහට මේකේ ගානට බලලා කොහෙටද ප්ලේස් වෙන්න ඕනේ කියලා බලලා මම අලව ගන්නවා. සමහරු එක තීරුවට මේක අලවගෙන ඊට පස්සේ රෝල් කරනවා. හැබැයි ඒක මම try කරා අතරම ඒකේ ෆිනිෂින් එක මට සැටිස් නැහැ. ඒ කියන්නේ ෆිනිෂින් එක සැටිස් නැහැ කියන්නේ මල ගොඩක් චූටි. එතකොට අර බොකේ එකක් වුණා දැන් කස්ටමර් කෙනෙක් මල් 10ක් හෝ 5ක් හරි කීයක් වුණත් ඒගොල්ලෝ අතේ තියෙන ගානට එහෙමනේ. දැන් අපි ඒතකොට කස්ටමර් සැටිස් වෙන විදිහට අපි ඒගොල්ලෝ ඉල්ලන දේ කරලා දෙන්න ඕනේ. ඉතින් එහෙම කරලා චූටි බොකේ එකක් දුන්නොත් ඒගොල්ලෝ ඇත්තටම ඩිස්සැටිස්ෆයිඩ් නේ. ඉතින් සෝ මම හිතුවා මමත් එහෙම try කරා. ඇත්තටම මේ හැබැයි මට ඒක එච්චර සාර්ථකයි කියලා හිතුන්නේ නැහැ. ඒ හින්දා මම ඉතින් ඇත්තට මේ වැඩේ ගොඩක් අමාරුයි. මොකද මේ මලේ පෙටල් එක කොහෙටද ප්ලේස් වෙන්න ඕනේ කියන එක මම බල තමයි ප්ලේස් කරන්නේ. ඉතින් ඒක පොඩ්ඩක් කරන්න අමාරුයි. හැබැයි මේ අපි කෙනෙක්ට ප්‍රොඩක්ට් එකක් දෙනවා නම් අපි ආසාවෙන් ඒක කරන්නේ. අනිත් එක ඒගොල්ලෝ අපිව ට්‍රස්ට් කරලානේ දෙන්නේ. ඒකට ඒගොල්ලන්ගේ අපි ට්‍රස්ට් එක හැමතිස්සෙම රකින්න පුරුදු වෙන්න ඕනේ. ඉතින් මේ විදිහට තමයි මම මේ බොකේ එක හදාගන්නේ.
ஸோ சில பேர் இருக்காங்க இந்த பெட்டில் வந்துட்டு 1 2 3 பெட்டில் வந்துட்டு ஒரு ரோ கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா 8 9 10 11 12 13 14 15 ஓகே அது ஒரு ரோக்கை ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கை வச்சு சுற்றுவாங்க. பட் நானுமே அதை ட்ரை பண்ணியிருக்கேன் உண்மைக்கும். பட் அது அவ்வளோ ஓகேவா இல்லை. அது கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக இருக்குது. பிகாஸ் எல்லாருமே அவங்களுக்கு இருக்கிறதுக்காக செய்கிறது இல்லை. இது அவங்களுக்கு பிடிச்சவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு இருக்கிற விதத்துக்கு அவங்க காசு கொடுத்து செய்கிறாங்க. ஸோ அவங்க கேட்குற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனை நாம் கொடுக்கணுன்னா ஒரு விஷயம், ஒரு அரேஞ்ச்மெண்ட் மனசோட அவங்க அதை பார்க்கணுன்னா நாம் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்தை தரணும். இல்லாட்டி அவங்க வந்துட்டு உண்மையிலே ரொம்ப ரொம்ப டிஸாட்டிஸ்ஃபைட் ஆகுவாங்க. ஸோ அதனால் இப்போ இப்படி பண்ணால் ஃப்ளவர் கொஞ்சம் மொத்தமாக பெருசாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பண்ணால் ஃப்ளவர் ரொம்ப அந்த சப்பையான மாதிரி இருக்குது. அது எனக்கு பிடிக்கலை. ஸோ அதனால தான் நான் இந்த மெத்தடை ட்ரை பண்ணேன். இந்த மெத்தடில் வந்துட்டு ஃப்ளவர் கொஞ்சம் அந்த பெருசாக காட்டுது. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லாயிருக்கும். Later that same evening. ஸோ காய்ஸ், நான் இப்போ எல்லாம் பூவையும் செஞ்சு முடிச்சிட்டேன். எல்லாம் பூனா ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்னும் 14 ஃப்ளவர்ஸ் இருக்குது. ඉතින් guys, මල් 14ම හදලා ඉවරයි රතු පාට. ඊළඟට අපිට ඔඩර් එක දුන්න නංගි මේකට ග්ලිටර් සෙට් කරලා පර්ල් සෙட் කරලා එහෙම ඉල්ලුවා. இப்போ எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்த சிஸ்டர் வந்துட்டு இதுக்கு கிளிட்டர் செட் பண்ணி தர சொல்லியும் அதுக்கப்புறம் பேர்ல் செட் பண்ணி தர சொல்லியும் ரெக்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ நாங்கள் அதை தான் ஆட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு நான் இப்படி 2 லாங்குவேஜ்லையும் வீடியோஸ் செய்கிறது பிடிக்குமா இல்லாட்டி ஒரு லாங்குவேஜில் மட்டும் செய்யவா? அதை நீங்கள் கீழே කමෙන්ට් සෙක්ෂන්ල කමෙන්ට් කරන්න. ඔයාලා කැමති මම මෙහෙම ලැන්ග්වේජස් දෙකෙන්ම වීඩියෝ එක දෙනවටද නැත්නම් එක ලැන්ග්වේජ් එකකින් විතරක් වීඩියෝ එක දෙනවටද කියලා පහළ කමෙන්ට් සෙක්ෂන් එකේ කමෙන්ට් කරන්න. එතකොට මම මේ විදිහට වීඩියෝස් ගේන්නම්. මොකද මම මෙහෙම 2 ලැන්ග්වේජස් වලින් වීඩියෝස් ගේන්න හේතුව අපේ සිංහල යාළුවන්ටයි දෙමළ යාළුවන්ටයි සිංහල යාළුවන්ටයි දෙමළ යාළුවන්ටයි හැමෝටම තේරෙන්න ඕන නිසා. ඉතින් ඔයාලා කැමති කොහොමද කියන එක මට කියන්න. එතකොට මම ඔයාලා කියන විදිහට මේ වීඩියෝ එක කරන්නම්. நான் இப்படி 2 லாங்குவேஜஸ்லேயும் வீடியோ செய்கிறதுக்கு ரீசன் என்னதுன்னா, சிங்கள நம்மளோட என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தானே. ஸோ நீங்கள் எல்லோரும் நீங்கள் சிங்கள மாட்டேங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ என் சிங்கள ஃப்ரெண்ட்ஸுக்கும் தமிழ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இந்த வீடியோஸ் எடுத்துகிட்டு வரணுன்னு தான் நான் 2 லாங்குவேஜஸ்லேயும் வீடியோஸ் செய்கிறேன். ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும்னு கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இந்த ஃப்ளவர்ஸ் கிளிட்டர் பண்ணிக்க தான் போகிறோம். அதுக்கு நான் இப்போ லூஸ் க்ளூ ஒன்று எடுத்துட்டு அதை அங்கங்கே டேப் பண்ணி விட்டுறேன். சரியா? அதுக்கு பிறகு நம்ம இந்த டஸ்ட் எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விடணும். அப்போ அங்கங்கே அழகாக
டஸ்ட்டு ப்ளேஸ் ஆகும். ரொம்ப இல்லை, அங்கங்கே தான் டஸ்ட்டு போடுவோம். ஃபுல் கிளிட்டர் பண்ண முடியும், அது உங்கள் விருப்பம். ஸோ அவங்க அப்படி சொல்லலை, கிளிட்டர் செட் பண்ணி தரதான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நான் கிளிட்டர் செட் பண்ணுறேன். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம எல்லா ஃப்ளவர்ஸையும் கிளிட்டர் பண்ணி முடிச்சாச்சு. I think guys අපි දැන් ඔක්කොම ෆ්ලවර්ස් ටික ඔක්කොම මල් ටික ග්ලිටර් කරගෙන ඉවරයි. ஸோ அடுத்த ஸ்டெப் பேர்ல் செட் பண்ணுறது. பேர்ல் செட் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டுக்கே என் க்ளூ கன்னை திரும்ப ஹீட் பண்ணிக்கொள்கிறேன். ඉතින් මට ඊළඟට තියෙන පර්ල් සෙට් කරන්න ෆ්ලවර්ස් ටිකට. ඉතින් ෆ්ලවර්ස් ටික ඇඩ් කරන්න පර්ල් සෙට් කරන්න කලින් මං ග්ලූ ගන් එක ආයෙත් හීට් කරගන්නවා. මොකද ඒකෙන් තමයි මං අලවන්නේ පර්ල්ස් ටික. ඒ හින්දා. ஸோ இப்போ அந்த மாதிரி போகிற டைமில் சம்டைம்ஸ் இது கலண்டுறதுக்கு பார்க்கும். ஸோ அதனால நான் என்ன செய்வேன், அந்த இடம் இருக்கிறது எங்கேயோ அந்த மிட்லேயே அப்படி நான் இந்த கிளிட்டர்ஸ் இல்லாமல் இருக்கிற இடம் ஒன்று பார்த்துட்டு அந்த இடத்துல பல ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளேன். அப்போ அது நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த ஒரு ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்குது, எனக்கு கோவம் வருது. சொல்கிறது எனக்கு உண்மையிலே பிடிக்கவே பிடிக்காது. ஜராவை அனிமலாக இருந்தாலும் சரியான பத காய்ஸ். அது ஐயோ அது அனிமல்னு சொல்ல முடியாது, என்ன செய்ய. மறக்காமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் காய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோஸ், ஓகேவா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நான் முதல் கேட்ட மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும்னு. 12 seconds later. गाइस எல்லா ஃப்ளவர்ஸ்க்கும் நான் பர்ஸ் பிடிச்சி முடிச்சிட்டேன். ඉතින් guys ඔක්කොම මල් වලට මම පර්ස් ටික අල්ලලා ඉවරයි. අපිට ඊළඟට තියෙන්නේ black color flower එක හදාගන්නයි, ඊළඟට wrapping ටික කරගන්නයි. அடுத்தது நமக்கு இருக்குது black கலரில் இருக்கிற ஃப்ளவரை செஞ்சு கொள்ளுவோம். அதுக்கப்புறமா பொக்கே ரப் பண்ணி கொள்ளுவோம். ஆஹா வந்துட்டாயா வைப்ரேஷன். මල් ඔක්කොම ටික හදාගෙන ඉවරයි. අපේ යාළුවා කිව්වා ඔක්කොම රතු මල්ම දාන්න කියලා. ඒ හින්දා මම රතු මල් වලින්ම 15ක් හදාගත්තා. ඒව ඩස්ට් කරලා සල්ලලා ඔක්කොම කරලා තමයි තියෙන්නේ. ஸோ காய்ஸ் எல்லா ஃப்ளவர்ஸையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த ஆர்டர் கொடுத்த குட்டி தங்கச்சி சொன்னாங்க எல்லா ஃப்ளவர்ஸும் ரெட் கலர்லேயே ஆட் பண்ணிக்க சொல்லி. ஸோ ரெட் கலர்லேயே 15 ஃப்ளவர்ஸையும் செஞ்சு முடிச்சிட்டேன். எல்லா ஃப்ளவர்ஸும் டஸ்ட் பண்ணிவிட்டு பர்ஸ் பிடிச்சிட்டு அழகாக செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம போகிறது இதை ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு බොකේ රැපින් පන්න. දැන් අපි හදන්නේ මේක ඕගනයිස් කරගෙන බොකේ රැපින් කරන්න. අල මේ වීඩියෝ එක බලන්න හරියට ඉන්ට්‍රස්ට්ද? ඉතින් நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாவா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நமக்கு நம்ம Two hours later. sorry guys, මං හිතුවේ මේ
වීඩියෝ එක ඔන් කියලා වීඩියෝ එක ඔන් කරන්නේ නැතුව මම තනියෙන් කියව ඉඳලා තියෙන ඇත්තටම. කොහොම හරි මම මේ ටික මේ ගැහුවත් එක්ක. I am really sorry. நான் நினச்ச வீடியோ ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு நான் தனியாக புலம்பிக்கிட்டு இருந்திருக்கேனே. ஐயோ, வீடியோ ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு நான் இதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ரிஜி ஃபார்ம் எடுத்துட்டு இப்படி அந்த பெரிய கேப் எல்லாம் விடாமல் கிட்டே இருக்கிற மாதிரி கிட்டே இருக்கிற மாதிரி அந்த இது பஞ்சுக்கு தானே செய்கிறோம். ஸோ கிட்டே இருக்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இதில் குத்திக்கோங்க. மே ඔගොල්ලෝ අනේ සොරි ඇත්තටම මේක අපි බන්ච් එකක් නේ හදන්නේ. ඉතින් ඔගොල්ලෝ මේ ගොඩාක් ඈඩ් කරගන්නේ නැතුව මේක ළඟ හිටන විදිහට මේකට මේ මල් 15 ඇන ගන්න. 15ක් නෙමෙයි මල් 5ක් වුණාත් ඒක කස්ටමර්ගේ කැමැත්ත. මේ වගේ බොකී එක හදාගත්තා. දැන් ඒක පැත්තකින් අපි තියාගෙන පැත්තකින් තියාගන්න බෑ. දැන් අපි உண்மையை சொல்லணும்னா காய்ஸ், எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்த என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டரை பற்றி சொல்லணும்னா போட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ பத்திரமாக வச்சுருக்காங்க. இதுவே நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் கொடுத்து இருந்தோன்னா இந்த ஃபீலிங் வந்திருக்காது உண்மைக்குமே. பட் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் நம்ம பார்க்குற ஒவ்வொரு தடவையும் நமக்கு தோணும் நம்ம கொடுத்தது தானேங்கிற அந்த ஒரு உணர்வு ஒன்று வரும். ஸோ நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் கொடுக்கறத விட ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் கொடுக்கறது நான் என் பிஸ்னஸ்க்காக சொல்லலை. பட் நீங்களே யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெனிஃபிட் ஒன்று இருக்குன்னு. ஸோ அதுக்கு பிறகு நம்ம இப்போ இதை அரேஞ்ச் பண்ணிக்கத்தான் போகிறோம்.
இப்போ நாங்கள் பொக்கேயில் மேலே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கீழே செய்கிறதுக்கு அந்த பொக்கேயில் பிடிக்கிற இடம் இருக்குது, அது செய்கிறதுக்கு இப்போ சின்னதாக அந்த மேலே செஞ்ச மாதிரி කීලෙන් செஞ்சுக்கொள்கிறோம். දැන් අපි බොකේක අල්ලන තැන ඉඳන් පල්ලෙහාට අලවන්න උඩ අපි හදාගත්ත වගේම පොඩියට සමචතුරස්‍ර වගේ කපලා ඒකත් අර විදිහටම නවා ගන්නවා. இந்த நாளையும் செஞ்சு முடிச்சாச்சு. மே 4 හදාගෙන ඉවරයි. දැන් ඒක අපි මේකේ අලව ගන්න තමයි තියෙන්නේ. මේ විදිහට අපි අලව ගන්නවා. ඉස්සෙල්ලාම මම මේ වන් සයිඩ් තියෙන ටික අලව ගන්නවා. මේ ටික මෙහෙම අලව ගන්නවා. ඊට පස්සේ මෙහෙම ඩබල් ටේප් පටි ගන්නවා. ඩබල් ටේප් ගාලා මෙතනට අලවගෙන ඒක දෙකක් තියෙනවා. අර බලන්න. සෙපෙන් කලර් ගන්නවා. பண்ணிக்கிட்டு முடிஞ்சு. இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வேலை தான். அது வந்துட்டு என்னன்னா ரிப்பன் கட்டிக்கொள்ள. இப்போ ரிப்பனே கணக்கெடுக்கன்னா நமக்கு கொஞ்சம் சொரியுது. எனக்கு யாரோ இருக்கிறாங்களோ தெரியல. இப்போ நம்ம போகிறது இதுக்கு ரிப்பன் கட்டிட்டு ரிப்பனை கட்டிக்கொள்ளுவோம். ඉතින් இந்த බෑග්ல தான் ஏன் රිබන්ස් எல்லாமே வச்சிருக்கேன். දැන් අපිට තියන්නේ රිබන් එක ගැට ගහගන්න බොක්කේ. දැන් මේ පාරමයි මගේ නහයි කසනවා. ஓகே, நம்ம ரிப்பனை செய்யலாம். உண்மையிலே ரிப்பனை செய்கிற விதம் மறந்துட்டேன். රිබන් එකේ බෝ එක හදන එක අමතක වුණා guys. මේ විදිහට මම දැන් ඉන්නේ මේක ඔතා ගන්නවා. ඔතාගෙන ඊට පස්සේ මහපට ඇඟිල්ලත් එක්ක
இந்த விரலோட சேர்த்து ரிப்பனை சுற்றி கொட்டுறேன். ஸோ அதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி மேலே போட்டு මේකට දාලා මේක අරගෙන මේක ඇතුලෙන් දාලා මේක සිකියෝ කරගන්න ඕනේ. මේ පැත්තෙන් මේක ගාව ගන්නවා. සෝ ඊට පස්සේ රිබන් එකේ බෝ එක හරි. මේක බෝ එක හදලා තියෙන්නේ. මේ විදිහට මේකෙන් තුනක් තියෙනවා. ඊළඟට මේ විදිහට තියෙනවා. දැන් මේක දිග වැඩිනේ. ඒ හින්දා ඒක මම කපා ගන්නවා. මේ හරියට කපා ගන්නවා. සෝ මේක දිග වැඩි හින්දා තමයි මම මෙහෙම කපා ගන්නෙ. නැත්නම් ඔයගොල්ලෝ ගානට ගත්තා නම් එහෙම කපන්න අවශ්‍යතාවයක් නැහැ. இதை நான் ரொம்ப நீளமாக எடுத்ததுக்காக மட்டுமே தான் வெட்டுறேன். அப்படி இல்லை நீங்கள் கணக்காக தான் எடுத்துருக்கீங்கன்னா ஓகே. செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை இங்கன்னா க்ளூ கன்னால் க்ளூ டாட் பண்ண வச்சுட்டு ஒட்டிப்போம். ஸோ இதுக்கு இன்னும் கொஞ்சம் அதை ஹீட் ஆகுற வரைக்கும் சின்ன இங்கே போல எண்டுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் ஒன்று கொடுத்துக்கோங்க. இந்த சிசர் ஒழுங்காக வெட்டி படுது இல்லாதான் பிரச்சனை. அதனால தான் இவ்வளோ ஸ்லோவாக வெட்டுறேன். டக்குன்னு வெட்டிடுவேன். சிசர் ஒழுங்காக வெட்டி படுது இல்லை செலோ டேப் டபுள் டேப் எல்லாத்தையும் ஒட்டிட்டேன் தானே. ஒட்டிட்டேன்னா இதிலே தானே வெட்டினேன். ஸோ அதெல்லாம் ஒட்டி கொள்ளுது. ඊට පස්සේ අපි රිබන් එකේ එජස් වලින් මේ විදිහට ත්‍රිකෝණ හැඩයට කපා ගන්නවා. මම ඒක අතර කැපෙන්නේ නැහැ ළමයි. ඒකයි මේ අවුල. මේ නැත්නම් ඒක හොඳට ලස්සනට ඔයගොල්ලෝ කපා ගන්න. ඊට පස්සේ දැන් අපි ග්ලූ ගන් එක දැන් හිට් වෙලා තියෙනවා. මේකේ මෙහෙම තියලා මැදින් තිබ්බා ඩොට් එක තියලා මෙතන අලව ගන්නවා. දැන් අර ඔයගොල්ලෝ රිබන් එක මේක වටේට ඔතා ගත්තනේ. ඔතා ගන්නකොට මේ අන්තිම ගැට්ටක් ආවේ. අන්න ඒ ගැට්ටට තමයි මම මේක තියාගන්නේ. එතකොට එතන තියෙන කැත මැකෙනවා. இப்போ நீங்கள் ரிப்பனை பொக்கையில் சுற்றுறப்ப ஒரு எண்டு ஒன்று வந்துச்சு தானே, அந்த எண்டில் தான் நான் வந்து இதை வச்சுக்கொள்வேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா இதுக்கு ஒரு சின்ன வீடு. இது இப்போ ரொம்ப பிளெயின் மாதிரி தானே இருக்குது. ஸோ நான் பேர்ல்ஸ் வச்சு அதை டெக்கரேட் பண்ணிக்கொள்வேன். இந்த நடுவுக்கு ஒரு பேர்ல் லைன் ஒன்று விட்டுக்கலாம்னு யோசித்தேன். இப்போ நல்லாயிருக்கும். ஒரு லைனோ 2 லைனோ அது உங்க விருப்பம். அதுக்கப்புறமா இதை ஒட்டிக்கிறேன். இது உண்மையிலே கஸ்டமர் ரிக்வெஸ்ட் பண்ணலை. பட் நாங்கள் எங்களை கஸ்டமர் ஒருத்தவங்க ட்ரஸ்ட் பண்ணிட்டு கேட்டாங்கன்னா ஒரு விஷயம், நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அழகாக செஞ்சு தரத்துக்கு
அந்த அளவுக்கு நம்ம அதை செஞ்சு தர தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ தான் நமக்கு அவங்க திரும்ப திரும்ப ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. இல்லாட்டி அப்படியெல்லாம் தர மாட்டாங்க. ஸோ கஸ்டமரை பிடிச்சி வச்சுக்கொள்வது நம்மளோட கடமை. சரியா? ஸோ கஸ்டமருக்கு எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகும்? இப்போ நீங்கள் கஸ்டமராக இருந்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபை ஆகுவீங்களோ, எப்படி எப்படி செஞ்சால் சாட்டிஸ்ஃபை ஆகும் அதை யோசித்து பார்த்துட்டு கஸ்டமருக்குமே செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க இன்னொருத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு நிறையா ஆர்டர்ஸ் வரும். எப்போவுமே அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். හැමතිස්සෙම කස්ටමර් මොන විදිහටද සැටිස්ෆයි වෙන්නේ කියලා ඔයගොල්ලෝ දැනගන්න ඕනේ. ඕඩර් එකක් ගන්නවා නම් ඔයගොල්ලෝ දෙයක් කරනවා නම් ඔයගොල්ලෝ ඉස්සෙල්ලාම බලන්න ඔයාලා කස්ටමර් කෙනෙක් වුණොත් මොන විදිහටද දුන්නොත්ද ඔයා සැටිස්ෆයි වෙන්නේ කියලා. දැන් ඕඩර් එකක් දීලා මෙහෙම හදා ගන්නවා. ඒක ඔහි හදලා එවුවොත් ඔයාලා සැටිස් නැහැ. ඔයාලා කැමති වෙන්නේ නැහැ. කොට ඔයගලන්ටත් සල්ලි දීලා නේද කරේ එහෙම කියලා ඔයගොල්ලෝම හිතනවා. ඉතින් ඔයාලා ඒ කස්ටමර්ගේ පැත්තේ ඉඳන් හිතලා බලනවා. එතකොට ඔයගලන්ට පුළුවන් ගොඩාක් ලස්සන නිර්මාණ හදාගන්න. ඉතින් நீங்களோ கஸ்டமர் சைடால இருந்து யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு முடியும். நிறைய ரொம்ப அழகான மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு செஞ்சு கொடுத்து அப்போ தான் உங்களுக்கும் தோணும். ஸோ இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த மாதிரி தான் கடைசியில் நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்படி இது செஞ்சுக்கிட்டேன். எப்படி இருந்துச்சு என்ற கேள்வி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கொண்டு வரதுக்கு நானும் மனம் யோசிச்சு வச்சுருக்குறோம். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லாட்டி கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் பிஸ்னஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஆர்டர் பண்ணிக்கோ இல்லைன்னா அது மூலமாகவும் எங்களை கண்டாக்ட் பண்ணிக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி 075916886 நம்பர் மூலமாகவும் எங்களை கண்டாக்ட் பண்ணிக்கல முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ඉතින් guys ඔයාලා කැමතිද මගේ බොකේ එක ෆිනිෂින් එක මේ විදිහට තමයි තියෙන්නේ. so ඔයාලට පුළුවන් අපිව contact කරගන්න MMP Lux Blooms pages හරහා සහ WhatsApp හරහා 075916886 අංකය හරහා. ඊට අමතරව අපේ channel එක තාමත් subscribe කරලා නැත්නම් guys අනිවාර්යෙන් subscribe කරන්න. please subscribe our channel. so මේ වගේ අපි ගොඩාක් වීඩියෝස් ගේන්න බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා. තව වීඩියෝස් අපි එඩිට් කරන්න ඇත්තටම ගැලරි එකේ තියාගෙන ඉන්නවා. ඒවත් එඩිට් කරලා ඉක්මනටම දාන්නම්. ඉතින් මේ වගේ channel මේ වගේ YouTube වීඩියෝස් වලට ඔයගොල්ලෝ කැමති නම් comment section එකේ comment කරන්න. ඔයාලා මගේ බොකේ එකට කැමති නම් comment section එකේ comment කරන්න. ඔයාලටත් මාව contact කරගෙන orders දාගන්න පුළුවන්. island wide delivery available. okay only at Sri Lanka. ඉතින් අපි next video එකේ meet වෙමු. next video meet பண்ணலாம். until then bye bye.